ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 1 கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். அதை 2 தடவை நல்லா தண்ணியில் க்ளீன் பண்ணி 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போது இது தண்ணி இல்லாமல் கிரைண்டரில் சேர்த்துடலாம். மாவு கொஞ்சம் நேரம் அரைப்பட்டதும் நம்ம சைட்லெல்லாம் நல்லா இழுத்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் மாவு ஒரே மாதிரி அரைக்கும். தண்ணி தெளித்து நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம் அப்பப்போ. இப்போ மாவு நல்லா பஞ்சு போல் வந்துடும். அதான் பக்குவம். பஞ்சு போல் நல்லா ஒயிட் கலரில் இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். இப்போ நான் மாவை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இதோட ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. இதோட 1 டீஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணாதான் வடை நல்லா இருக்கும். இப்போ நம்ம வடை போட்டு எடுத்துடலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கையில் தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாவு எடுத்து சென்டரில் சின்ன ஹோல் போட்டு எண்ணெயில் போட்டுடலாம். இந்த மாதிரி எல்லா வடையும் போட்டுடலாம். நம்ம கடையில் வாங்குறதுக்கு இந்த மாதிரி வீட்டிலேயே குழந்தைங்களுக்கு ஈஸியாக செஞ்சு தரலாம். இந்த ஹெல்த்தியான ரெசிபியை நீங்களும் வாரத்துக்கு ஒரு தடவை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு பக்கம் வெந்ததும் வடையை திருப்பி போட்டுடலாம். இப்போ வடை நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டான உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. நீங்கள் மிக்சியில் அரைக்கணும்னு நினச்சா 2 மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.